அக்கா ஓரமாக போக்கா, சைக்கிள் தள்ளிட்டு போகிற. காய்ஸ் இன்றைக்கி என்ன ஸ்கூல் ஒன்லி கேர்ள்ஸுக்கு மட்டுமா? இவ்வளோ பெரிய ஸ்கூலில் இது வெறும் கேர்ள்ஸ் மட்டும் பார்க்குறாங்க. லாலே லாலே வேலை கேப்சர் ஆயிருச்சு, கேப்சர் ஆயிருச்சு. அங்கே நான் வண்டி மோட்டோலாம் பண்ணலாம் இல்லாமல் நான் கேப்சர் பண்ணலக்கா, வீடியோ கேப்சர் ஆயிடுச்சு. அக்கா ஓரமாக போக்கா, சைக்கிள் தள்ளிட்டு போகிற. ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க சைக்கிளை, அடையில ரைட் கட் பண்ணி ஏய் காய்ஸ் என்ன காய்ஸ், ஓன்லி கேர்ள்ஸுக்கு மட்டும் தான் இன்றைக்கி சைக்கிளா? ஸ்கூலே இன்றைக்கி கேர்ள்ஸுக்கு மட்டும் தான் வச்சுருப்பாங்க போல், பாய்ஸுக்கு காணும் போல். பாவங்க பசங்க எல்லாத்துலேயும் பின்னாடியிலேயே இருக்காங்க. மண் பொண்ணு பின்னாடி போனால் மண்ணு தாண்டி மாப்பிள்ளை நிச்சயம். காய்ஸ் நியர்லி ஒன்று ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் இருக்குது காய்ஸ். இப்போ அரௌண்ட் ஒரு நான் அப் அண்ட் டவுன் 6 கிலோமீட்டர் வரும்னு நினச்சேன். போகிறதே ஒரு 5 கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட்டாக போகணும். காய்ஸ் கொஞ்சம் ஆஃப் ரோடாகவே இருக்குது. ரோடெல்லாம் எந்த காலத்தில் போட்டாங்கன்னே தெரியல, ஆஃப் ரோடாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து போயிட்டுருக்கோம். ஒரு 5 to 6 கிலோமீட்டரே வந்துடும் போல். வேலை இப்போ எங்கள் வீட்டான இருந்து இங்கே ஒரு 6 கிலோமீட்டருக்கு மேலே வந்துருமா? தருமபுரி போகிற தூரமே அவ்வளோதான்டா எனக்கு. காய்ஸ் நீங்களாம் ஆஃப் ரோடு பண்ணியிருக்கீங்களா? ஆஃப் ரோடு தான் பண்ணிகிட்ருக்கீங்களா? உங்கள் ஏரியா ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ், மறக்காமல். பார்ப்போம் காய்ஸ் என்ன நிலைமைக்கு போய் நிற்கிறோம். சம்பவங்கள் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், சம்பவம் எப்படி தான் சிறப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு. எப்படி போகிறது? 2000 years later. போலாமா? பார்த்து சிரிச்சுட்டு போகிறான் பையன். காய்ஸ் சரியான ஆஃப் ரோடு காய்ஸ், ஆனால் ரொம்ப மோசமான ரோடு தான். ஏன் இது ஆஃப் ரோடுன்றனா, பாதி ரோடு தான் இது, பாதி ரோடை காணும். அதனால தான் இது ஆஃப் ரோட் காய்ஸ். மோசமான ரோட்லேயே இதெல்லாம் முக்கியமான ரோடாக இருக்கும் போல். ஏய் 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 தான் நிறுத்திக்கலாம். எச்சரிக்கை வனசாலையா? காய்ஸ் இன்றைக்கி என்ன தெரியல, என் ஃப்ரெண்டு இவனுக்கு ஒரே மூடே இல்லை போல் இங்கே இந்த மாதிரி ட்ராவலுக்கு. காய்ஸ் இன்றைக்கி ஆனால் நான் எந்த முடிவு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது நீங்கள் ட்ராவல் பண்ணி இந்த இடம் நான் சுற்றி பார்த்துடணும், ஒரு கண்டென்ட் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். காய்ஸ் வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். காய்ஸ் இப்போ போகிற நாளைக்கு எப்பயாவது ஒரு நாள் வியூஸ் போகல. எவ்வளோ தூரம் ஏறணும்? காய்ஸ் ஃபாரஸ்ட்டில் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வீடியோ பிடிச்சிட்ருக்காரு. காய்ஸ் லைட்டாக தான் காய்ஸ் தண்ணி போகுது. காய்ஸ் அட்வென்ச்சராக இந்த மாதிரி போகணும். பட் நம்ம உடம்பு வச்சுட்டு நம்ம போகிறதெல்லாம் கஷ்டம்தான். இல்லை இதெல்லாம் வீடியோ அப்படியே கண்டென்ட்டாக வச்சிடலான்ட்ருக்கேன். வாட்டர்லாம் நார்மலாக தான் காய்ஸ் போகுது. இங்கே சுத்தமாக தான் இருக்குது காய்ஸ். நல்லா இருக்குல்ல? காய்ஸ் வாட்டர்லாம் க்ளீனாக இருக்குது காய்ஸ்.
செம கிளியராக இருக்குது வாட்ரு. ஆனால் யாருக்கு தெரியும் எத்தனை பேர் வந்து இங்கே டிக்கி கிளம்பிட்டு போனாங்கன்ட்டு. இதை வாழைக்கண்ணெலாம் போட்டு எதுவும் சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஹிட்டன் வாட்டர் ஃபால்ஸ்ன்னாங்க. ஃபால்ஸா என்னன்னு தெரில.